வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, ஒரு வீட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல உள்ள டேங்க வந்து செகண்ட் ஃப்ளோர்ல வைக்க சொல்லிருந்தாங்க. அதனால நாங்க சாரம்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். செவரெல்லாம் பூசணும்னு சொல்லிட்டு டெம்பரரியா தாங்க மேல வைக்க சொல்லிருந்தாங்க டேங்க். பழைய பைப்ல இருந்து ஒரு 2 புது பைப் வாங்கி மேல எக்ஸ்டெண்ட் பண்ற மாதிரி இருந்துச்சுங்க. நானும் எக்ஸ்டெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கத்தி கொண்டு வித்யாரம்பம் குத்து ஹரி ஸ்ரீ தோக்கின் காஞ்சி வலி சீலம் பண்டை மாறாத வியாதி. வெயில் அடிச்சதுனால வீடியோ வந்து ஃபுல்லா எடுக்க முடியலங்க. நாங்களும் பைப் எல்லாம் போட்டு முடிச்சு ஆரத்தெல்லாம் ஊத்துட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் போடுங்க. நன்றி.